हेलो फ्रेंड्स वेलकम बैक टू आवर चैनल क्रिएटिव मैजिक सो इनको वह पाती ग्रानी चैप्टर टू दा वो सो इनको वह पाती ग्रानी चैप्टर टू ईसी लेवल ग्रानियो वह विम तोंडी ग्रानियो सो ग्रानियो एपी तपिको पाती हेलिकॉप्टर वाले वह तपिको सो वीडियो वह पाती हेलिकॉप्टर ना एपी हेलिकॉप्टर वाले तपिकल पाको वा विो प्ले ऑप्शन सो ईसी लेवल ना विम नेक्स्ट ना ग्रानियो विम वापल सो लोडिंग आस्ट इतना पाती नमो डे वन सो नम स्टार्ट पड़ो गेम स्टार्ट आगे टू टू मेल पोल नम इंतना वो नम्बर मेल पड़े रोम कष्ट ग्रानी वेचना इंकन पातलामा वो टू टूनता ओ एमेंदे ओ डोर लाख ना एल नेक्स्ट वह पाती पाती वाली आक्चुअली इं ओपन पड़ोना की मूव आगे ओ पाती सब नाम अदल सो इंतना वो ग्रानिया ग्रानिया ड्रा पड़े अब सउंड क्रानी की वो अब नम्बर ईसिया पक नम्बर ग्रानी एं पकड़ भयम ओह वन सर स्पाइडर रूम को नमुक अब नम डोर लाक वे ना सुन मारे स्पाइडर ना कमी इलाटी तिर वो ओ ना क्रानिया डोर लाक ओ मै गॉड टक टक ओ यस इतना अर्जेंट सो अब वो आना कुछ ना नम अब मेल पे सो अब किचन ना पाला ओ इं कटिंग प्लेस नम कटिंग प्लेस यूस आगा सेक्यूरिटी की वे एंकन टाइम ओके नम अल्लाटी नम्बर सेफ़ी वा टू टूडा रोम भयम वाव वेपन की ओ नम अवटा पो भयम सो नम वन की कड़चर सर वे अब नमला वो शूट पड़ी सो वा सो अद ओपन पड़ेगा ओ एं पकड़े एं पकड़े ओ मै गॉड अ स्रिकी एं पकड़े इधर इं पक वन ओ वो अंत वील पोटर यो भयम आना वो नम कट वेपन की कड़चर नम की अंत बुक्स वाले वो ना बुक्स अंत कीना वेपन की ओपन पड़ा गन कम नम्बर गन वे शूट पड़ेगा सो अब ना की ट्रे पड़े बट इंकन ग्रानी ओके नम पक और पक वे नम टूल धैर्य धैर्य नमुक ओके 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 ओह ये वील पोट रोम जाग्रत आ सो इन पाती वेपन की वे ओपन पड़ोना नम्बर गन कड़ नेक्स्ट नम्बर गन वे शूट पड़ना ओके की गुंजको सो इन नम्बर ये पड़ा दा ग्रानी वो ये सउंड ना ड्रा पड़ पे गन अब सउंड क्रानी वो अब नमक अयो ग्रानी वरमाटे ये पोचे ओ वर् नम्बर पाती मेल सुन कुछ कट वर को वरला कटे वरमाटे और वे नम पात रो ओम नाने सुटे अय्यो ना इन पड़े तरी नाने सुटक जस्ट मिस् वाव ना शूट पड़ो पारें ग्रानी ना टू मिनट कुछ सीक्रम आना वो नम को सेफादाकन सो हेलिकॉप्टर की नमक अभी यूस आगा सो नम पड़पोना कण इंटरल ओम इधे ना मेटे ओके नम्बर वो टूँ पिक्चर सो पिक्चर दांग रोम मुख्यम नम्बर हेलिकॉप्टर वाले सो उमिक वाली सो वा ये ना ओके ओके नम्बर फास्टा पड़ोमे सो नम फर्स्ट पिक्चर अद मेड अद्क मेरी इन सेक्यूरीटी की कड़कल ओ सेक्यूरी कड़चा वो नमला ओके पड़ी पाकल इंतजार गैस कैन इतना नम्बर यूस आगा इंकूँ कंपा वा करेक्टा ना सारे इंतजार ना इंमे वहाँ टे टू सेक्यूरीटी रूम वो तेरह पाती पाती सेफ्टी नम फर्स्ट पड़पोना
பிக்சர் எடுத்துகிட்டு போய் சேர்த்துடணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஏணி இருக்கும். ஸோ ஏணி வழியாக போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு இடம் இருக்கும் உங்களுக்கு இந்த கிராணி ஹவுஸில். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஹோட்டலில் நீங்கள் நம்ம வந்து வழியாக அந்த ஏணி வழியாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா கிராணி இங்கே வந்து வரவே முடியாது சுத்தமாக. ஸோ இங்கே வந்து கிராணி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ வரவும் முடியாததால் ஸோ இந்த ஏணியால் நம்ம வந்து இப்போ மேலே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ரூம் மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து ரெண்டு டோர் இருக்கும். ஸோ இந்த டோர் வந்து போட்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ இங்கே ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெயில் மாதிரி இருக்கும் ஆக்சுவலி. இப்போ பாருங்கள். ஸோ இப்போ வந்து அது பார்த்திங்கன்னா நம்ம ஷூட் பண்ணாதான் அங்கே பெருசாக இருக்காது ஐ திங்க். ஃபஸ்ட் இங்கே என்ன ட்ரால் இருக்குது பார்த்துக்கலாமா? ஓகே, ஓ டக்டேப் இருக்குது, அது ரொம்ப யூஸ்ஃபுல் தான் உங்களுக்கு வந்து. நான் இந்த விளையாடுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்கு இல்லையா, இங்கே ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பிக்சரை போய் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இன்னும் இந்த ரெண்டு பிக்சர் சேர்த்தா தான் வந்து இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணால் ஓப்பனே ஆகாது. ஸோ இந்த மூணு பிக்சர் சேர்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த டோரே ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பிக்சர் போய் கலெக்ட் பண்ணிட்டு வரணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராணி வந்து எங்கே இருக்குன்னே தெரியல. நான் வந்து நம்ம இப்போ ஷூட் பண்ண வைக்கணும் தெரியல, கீழே இருக்கா இல்லை மேலே இருக்கா. ஆனால் நம்ம இப்படி போயிடலாம், கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். வா, இங்கே ஒரு பிக்சர் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இதை ஒன்று தள்ளி விட்டுட்டு போகலாம், அப்போ தான் வந்து கிராணி எங்கேச்சி வந்துடும். நம்ம அதுக்கெல்லாம் மேலே போகலாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்பா அப்படி வந்துட்டோம். மறுபடியும் அதே இடத்துல போய் பிக்சரை சேர்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம ஹெலிகாப்டர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு இந்த டோரெல்லாம் வந்து திறந்துட்டோம் தான் வந்து நம்ம ஹெலிகாப்டர்கிட்டே போக முடியும். அதுதான் ஃபஸ்ட்டு பிக்சர் சேர்த்துடணும். ஓ எங்கே இருக்குன்னே. ஸோ பாருங்கள், ஓ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ ஒரு வேலை இருக்குமோ, எதாச்சும் சும்மா தள்ளி விடலாமா? ஜஸ்ட் மிஸ் இல்லாமல் போய் சேர்ந்துருப்போம். ஸோ கிராண்ட் இந்த பக்கம் கண்டிப்பாக வரும், ஏன்னா வந்து நம்ம தள்ளி விட்ருக்கோம் இல்லையா. இது பாருங்கள் என்ன இல்லை, நம்மளை இப்படி பார்க்குது, ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. ஸோ பாருங்கள் மேலே பார்க்குற மாதிரி பார்க்குது நம்மளை. பட் ஆனால் அதால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ ஓ மை காட், என்ன இவ்வளோ நல்லா பயமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னும் அங்கேருந்து போக மாட்டேங்குது. கிராணி கிராணி ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் நம்ம இங்கேயே பார்க்குது, எந்த பக்கமே போக முடியாது. இப்போ நான் கீழே போனோன்னா கூட டக்குன்னு நம்மளை வந்து அடிச்சிடும். என்ன கிராணி அங்கே நிற்குது, ஏ கிராணி போ, நம்ம போயிடலாம், அப்போ தான் அது போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ எந்த பக்கம் போனாலும் அது வந்து நம்மளை அடிச்சிடுவேன், அதான் அந்த பிரச்சனையே. போயிடுச்சோ, அங்கேயே நிற்குது. ஐயோ என்ன எப்படி பார்க்குது நம்மளை. ஸோ தெரியுது நினைக்கிறேன், எனக்கே ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஆனால் அங்கே நிற்குதே, அக்கா சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கு. இப்போ எப்படி நம்ம இங்கே போகிறதுன்னா தெரியல எனக்கு. நான் கீழே ஏறினாலும் டக்கு டக்குன்னு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து போய் ஒழிஞ்சிக்கணும். அதுக்காக நம்ம ஒரு பிளான் பண்ணணும். போயிடுச்சா? ஏ போயிடுச்சுப்பா, எங்கே போச்சு தான் தெரில. அது வேறு ஒரு பிரச்சனை நம்மளுக்கு. ஓகே, நம்ம எப்படியும் கீழே இறங்கி பார்க்கலாம், பரவாயில்ல ஏதாச்சும் ஒன்றும் ஆகா கூட. சும்மா எவ்வளோ நேரம் இங்கேயே இருக்கிறது சொல்லுங்கள். ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். இப்போ வந்து கீழே போய்ட்டு கண் எடுத்துகிட்டு வரலாம் மறுதான் சொல்லலான்னு நினைக்கிறேன். நான் பிளான் பண்ணுறேன் நம்மளுக்கு வந்து இந்த ஓ ஷி கொஞ்சிக்கலாம். ஏன்னா சே ஜஸ்ட் நான் ஃபோட்டோவில் தள்ளி விட்டுட்டு வந்தேன். எங்கேடா இருக்குது இந்த கிராணி? ஓகே ஓகே, நம்ம வந்து அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இதை எடுத்துலாம், நம்மளால் டெய்லியாக இருக்க முடியும். ஆனால் டக்குனு வந்துச்சு, நம்ம டக்குன்னு ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எங்கே இருக்குது கிராணி? சே ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு, எங்கே வந்தாலும் வர மாட்டேங்கிறது. நான் மட்டும் என்ன பண்ணேன் சொல்லுங்கள். இப்போ மாதிரி தள்ளி விட்டோன்னா பாருங்க வருது வருது. நம்ம டக்குன்னு கொஞ்சம் கிட்ட வந்தால் தான் ஷூட் பண்ண முடியும் நம்மளால். ஆ நம்மளோட கோல் செம்ம ஆயிடுச்சு பாருங்கள். ஓ மை காட், நானே இதை சுற்றிட்டேன். ஸோ பாருங்கள் ரொம்ப காமெடியாக இருக்குது, தள்ளுனா கூட தள்ளுது பாருங்கள். ஓகே, நம்ம விளையாட போய் நம்ம வேலை பண்ணலாம். எப்பவுமே நம்ம வேலை தான் நம்மளுக்கு முக்கியம். பிக்சர் வேறு நம்மளுக்கு எங்கேனே காணும். ஓ டக்கு டக்குன்னு பண்ணணும், நம்ம ரொம்ப கஷ்டமாயிடும். ஓகே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏ இது வேறு, சே இது வேறு, நான் நடுவில் டக்கு டக்குன்னு பண்ணணும். ஆ பா பயமாக இருக்கு எனக்கு. இந்த டோர் வந்து சேஃப் கீ வேறு நம்மளுக்கு இருக்குது. ஓ சே எங்கள் வேஸ்ட்டு. ஸோ நம்ம ஹெலிகாப்டர் வழியாக தானே இது பண்ண போவோம். ஸோ வாங்க நம்ம டக்குன்னு மேலே போகலாம், மேலே ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். ஓ ரொம்ப டென்ஷன் ஆகுது, எந்த இடத்துலையுமே ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து கேஸ்லின் கேன் இருக்குது, இங்கே வந்து நமக்கு எப்படி கேக் கிடச்சிது. இன்னொன்று ஒரு பிக்சர் எங்கே இருக்குன்னே தெரியல. இன்னும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோர்பா கிடைக்கல. டக்கு டக்கு டக்குன்னு போகலாம், இந்த ட்ரால எதுவுமே இருக்காது. ஓகே நம்ம வந்து இந்த யான்ஸ் வந்து எடுத்துகிட்டு ஸ்பைடர் ரூமுக்கு போகலாம்.
ஸோ இது வந்து அங்கே திருப்பி வந்து இந்த ஸ்பைரல் ரூமில் இந்த இது மாதிரி இருக்கு அந்த க்ரீன் கலராக அதை மூடி முடியும். வாங்க டக்குன்னு கீழே போகலாம். ஸோ அங்கே இது தெரியலையா? ஸோ அது வந்து பண்ணோன்னா அந்த அந்த க்ரீன் கலராக இருக்குல்லையா அந்த இது வந்து மூடிக்கும். ஸோ நம்ம ஸ்பைரல் கிட்டே ஈஸியாக போகலாம். இப்போ கிராணி வந்து பொழிச்சுக்கு வந்துருச்சானே தெரியல. ஓகே, நம்ம மேலே போகலாம் கண்டிப்பாக, தைரியம் தான் நம்மளுக்கு. ஐயோ, இன்னும் இன்னொன்று பிக்சர் தான் கிடைக்கல, அதான் வந்து கொஞ்சம் பிரச்சனை. பிக்சர் ஓ, நம்ம கண்ணை எடுத்துக்கலாம், நம்மளுக்கு சேஃப் அதுதான். ஏய் கிராணி, எங்கடி இருக்க? என்ன பண்ணாலும் வர மாட்டேங்குது, அதான் வந்து ரொம்ப பிரச்சனையே. இங்கே ஐயோ ஐயோ, நான் இன்னும் இதே எடுத்துக்கல, அதோடய புல்லெட்டு. நான் வடிக்கு ஃப்ரீயாக வரேன், எங்கேயாச்சும் போச்சுன்னா நம்ம போய் தள்ளி விட்டுட்டு இங்கே போயிடலாம். ஸோ இப்போ கிராணி எங்கே எங்கள் பக்கத்துலேருந்து எங்கே வருதுன்னு நம்மளுக்கு வந்து தெரியும் கண்டிப்பாக. ஸோ நம்ம வந்து ரொம்ப வெயிட் பண்ணணும், ரொம்ப பொறுமையாக விளையாடணும் இந்த கேம். அப்போ தான் வந்து நம்மளோட கோல் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இன்னும் வரலைங்க கிராணி, ஒரு புள்ளி சிக்கிச்சா இல்லை இல்லையானே தெரியல. ஓ, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஏ கிராணி வா. ஓகே, அதாவது வரலை நம்ம, வருது. ஐயோ கிராணியே வர மாட்டேங்குது, ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வா, இங்கே தான் பிக்சர் இருக்கு, இன்னொன்று ஒரு பிக்சர். நம்ம டக்கு டக்குனு போய் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கண்ணு வர எடுத்துகிட்டு வரணும். ஏன்னு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ நான் இப்போ இந்த பிக்சர் ஃபுல்லாக சேர்க்கல, அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த டோர் திறக்க மாட்டேங்குது. இந்த மூணு பிக்சர் சேர்த்துட்டேன் இப்போ. ஸோ பாருங்கள், இப்போ இந்த டோர் நமக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இருங்க, நம்ம கண்ணு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்னா, இந்த பக்கம் போனோன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து ஷூட் பண்ணால் மட்டும்தான் இந்த இங்கே இருக்கிற ஒரு டோர் இருக்கு இல்லையா. ஸோ பாருங்கள், ஓப்பன் ஆக மாட்டேங்குது, இந்த ரெடி டி அப்படி லாக் ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே இருக்கிறது வந்து நம்ம ஷூட் பண்ணால் தான், இந்த மூணு ஷூட் பண்ணால் தான் வந்து இந்த டோரை வந்து நம்மளுக்கு திறக்கும். இதுக்குள்ளே தான் வந்து ஹெலிகாப்டர் இதுவே இருக்குது, அப்போ தான் வந்து நம்மளால் அங்கே போக முடியும். ஓகே, நமக்கு அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கன் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இங்கே தான் வந்து நம்ம டக்கேப் இருக்குது, அப்போ நான் சொன்ன மாதிரி. ஸோ கிராணி எங்கேடி இருக்க? ஐயோ, நான் வந்து கீழே போக முடியல. இப்போ வந்து நான் இந்த சேஃப் கீ எடுத்துக்கிட்டு இப்போ கீழே பார்க்க போகிறேன், இந்த சேஃப் கீ இதில் இங்கே என்ன இருக்குன்னு. வாங்க டக்கு டக்குன்னு போகலாம், தைரியமாக போகலாம். இப்போவே ஐயோ பயமாக தான் இருக்குது. ஐயோ ஐயோ, நான் என்ன இந்த பக்கமாக வரேன், எனக்கே மூளை வளர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே ஓகே, என்ன இருக்கோ அடைச்சாய், நம்ம ஹெலிகாப்டர் பண்ணணும் படிச்சா இதாகுது. ஓகே, நம்ம மேலே போகலாம். இப்போ கிராணி எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியல பாருங்கள். அதனால் அது வந்துருச்சு நம்ம சுட்டதுலேருந்து. டக்கு டக்குன்னு போகலாம். ஓ, எனக்கு பயமாக இருக்குது. ஸோ இந்த ஏனியில் ஏறி போகிறதுக்குள்ள நம்ம அந்த ஏழை மக்கள். ஓகே, நம்ம டக்குனு போகலாம். ஓகே, ஸோ கண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டோம், இனிமேல் தான் நம்மளுக்கு வேலையே. ஸோ நம்ம அதுக்காக நான் காமிச்சிடலையா அதை சுடணும்னு சொல்லிட்டு, அதை வந்து சுட்டுடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து இங்கே தான் வந்து புல்லெட் வரும், உங்களுக்கு எவ்வளோ அமிச்சாலும் வரும், ஆனால் நம்மளுக்கு வேணும் வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஜெயில் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நான் ஃபஸ்ட்டு சுட்டுடுறேன். ஏன்னா எனக்கு இன்னும் கிளாஸ் ஃபியூஸ் கிடைக்கல, கிளாஸ் ஃபியூஸ் கிடச்சா தான் வந்து நம்ம இன்னும் அந்த ஹெலிகாப்டருக்குள்ளே இன்னும் போக முடியும், இல்லாட்டி போக முடியும். ஓ சே, வேஸ்ட் பண்ணிட்டேன், தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன். ஓகே, இந்த ரெட் பட்டன் இருக்கு இல்லையா அங்கே, இந்த ஒயிட் டாட் மாதிரி இருக்கு, அதை வந்து எய்ம் பண்ணி ஷூட் பண்ணால் கீழே இருக்கிற அந்த ஜெயில் மாதிரி இருக்கிறது ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்டிங் ப்ளேஸ் எங்கே இருக்குன்னு கூட தெரியல, அது கண்டிப்பாக கிச்சனால் தான் இருக்கும். ஐயோ கிராணி, நீ எங்கடி இருக்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஓ ஓ, நல்லா பயம் இல்லாமல் இறங்கிட்டேன் நம்ம டக்கு டக்குன்னு. ஓ ஆ, இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. நம்ம டக்குன்னு எடுத்து டக்குன்னு ஓடிட்டு ஓடி போயிடலாம். ஓ ஐயோ, கண்டிப்பாக இருக்கு, நீங்கள் தான் ஏதாச்சும். ஐயோ பயமாக இருக்கு. ஸோ வாங்க, இந்த இடத்துல தான் அந்த ஜெயில் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த சின்னதாக ஆகிட்டு தான் உள்ளே போக முடியும். ஸோ இந்த பாக்ஸ் வந்து ஒரு டெட் மேன் மாதிரி ஒன்று வந்து விழும், பயப்படாதீங்க யாரும் இதை பார்த்து. ஓ ஓ, நான் ஓகே ஓகே ஓகே, ஓப்பன் ஆச்சு. பாருங்கள், எல்லாருக்கும் சில பேர் பயமாக இருக்கும். ஓ, பேட்லாக்கி இருக்குது இங்கே தான். பட் பேட்லாக் கீ வச்சு இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா பேட்லாக் கீ வச்சு டோர் தான் வந்து ஓப்பன் பண்ண முடியும், ஹெலிகாப்டர் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறோன்னா, இன்னும் வந்து நமக்கு கிளாஸ் யூஸ் கிடைக்கல. ஓகே, அதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணிடலாம். அந்த நான் காமிச்சேன் அவங்களுக்கு அந்த டாட் இது பார்ப்பேன், அது வந்து ஃபஸ்ட்டு சுட்டுடலாம். ஓய்யோ சே, ரெண்டு எடுத்து வச்சுக்கலாமா? ஸோ புல்லட்ஸ் இந்த இதாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து சுட்டணும். ஸோ இங்கே மூணு ரெண்டு இது பாக்ஸஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆகணும், அது ஆனால் தான் இந்த டோர் ஓப்பன் ஆகும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதுக்குள்ளே தான் வந்து ஹெலிகாப்டர் இருக்குது. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு சுட்டுடலாம். ஃபஸ்ட்டு வச்சுங்க, இதே பண்ணலாம். ஓ
ஒரே இடத்துல போயிருக்கலாம். ஓ அடைச்சே, வாங்க சூப்பர். ஒன்று வந்து க்ரீன் ஆச்சு, நம்ம புல்லட் எடுத்துடலாம். ஐயோ சின்னதாக ஆகணும், அப்போ தான் வந்து நம்ம ஓ வரமாட்டேங்குது சின்னதாக. ஆ டக்கு டக்குன்னு ஷூட் பண்ணுறோம், நம்ம ரொம்ப ஃபஸ்ட்டு குட்டியாக வரணும். ஏ ஆயிடுச்சே, அவசரத்தில் சுற்றிட்டேன். ஓகே ஐயோ சே, தப்பாக குறிய வச்சிட்டேன். ஃபஸ்ட்டாக இருக்கும் நம்ம, குட்டியாக வரும் கண்டிப்பாக. நான் சொன்னேன் எஸ் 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 இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே ரெட்டாக லாக் ஆகிருந்தேன் இல்லையா, இப்போ வந்து பாருங்கள் டோர் ஓப்பன் ஆகிடுச்சு. பட் பாருங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கும், நீங்கள் அப்படியே வந்து போயிடக்கூடாது. இங்கே பாருங்கள், இங்கே ரெட் கலராக இருக்குது. ஸோ இங்கே வந்து கிளாஸ் வியூஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே சேர்த்தாதான் நம்மளால் இங்கே போக முடியும், இல்லாட்டி இது வந்து ஓப்பன் ஆகிடும் உங்களுக்கு. உங்களுக்கு ஓ ஐயோ சே, உங்களுக்கு காமிக்கும் சொல்லு. ஐயோ இப்போ எங்கே கிராணி வரும்னு கூட உங்களுக்கு தெரியல. ஓ டக்கு டக்குன்னு போகலாம். என்ன ஓ ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். ஃபஸ்ட்டு டே டூ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஐயோ நான் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி பார்த்தா டக்குன்னு கீழே வந்துட்டோம். ஓ அதுக்கு கிராணி வந்துச்சு, நான் வந்து இந்த பக்கமாக போயிட்டேன். ஐயோ ஜே, ஓகே வாங்க நம்ம இப்போ கூட ஒன்றுமே டைம் நம்ம நிறையவே இருக்குது. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் இங்கே போக போகிறேன். இங்கே தான் கிளாஸ் வியூஸ் இருந்தால் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் எங்கேயுமே இல்லை இல்லையா. ஏ கிளாஸ் வியூஸ் எங்கே? ஆ ஏ வாஹோ, நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு நம்மளுக்கு கிளாஸ் வியூஸ். இப்போ வந்து அங்கே சேர்த்தனா வந்து நம்ம ஹெலிகாப்டர் கிட்டே போயிடலாம். ஆனால் இன்னும் தான் வந்து நமக்கு வேலையாக இருக்குது. ஸோ இந்த கிளாஸ் வியூஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து போயிடலாம். போகலாம் போகலாம், இன்னும் மேலே போகணும் நம்ம. கொஞ்சம் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக இருக்கணும் இப்போ தான். ஓ ஏ ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகுது. ஓ மை காட் சார், டே டூ நம்ம நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கக்கூடாது, ரொம்ப தப்பு தான். ஓ இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது நமக்கு இந்த டே த்ரீக்கு அப்புறமா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடணும். ஓ சே ரொம்ப வேஸ்ட்டாக நம்ம வந்து டூ டேஸ் வந்து நம்ம வேஸ்ட்டாக வேஸ்ட் பண்ணிட்டோம். ஓகே ஓகே, இப்போ வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாட போகிறேன். நீங்களும் வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு எப்போ வருதுன்னே தெரில, அதுக்குள்ளே அடிச்சிருது என்ன, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ வாங்க வாங்க, நான் இந்த பக்கமாக போகிறேன். அந்த பக்கமாக போனால் தானே வருது, இந்த பக்கம் போனால் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். ஏ ஓய்யோயோ ஓ சப்பா, ஜஸ்ட்டு மிஸ் அதை வந்து நம்மளை பார்க்கல, பார்த்துருந்தா நேராக பெட்ரூம்க்கு வந்திருக்கோம். என்ன அங்கே நிற்கிற, என்ன இங்கே நிற்குது? ஐயோ சே, எங்கேயுமே போக மாட்டேங்குது. அது போனால் தான் ஆ போது போது நம்ம கேஸ் ஃபியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த கிராணி நம்ம வந்து அடித்து நம்ம தோட்டுத்தோம் இல்லையா டே டூவில். ஸோ அப்போ வந்து கேஸ் ஃபியூஸ் வந்து கீழே விழுந்துருச்சு, அந்த கிச்சன் ஏரியாவில் தான் இப்படியும் இருக்கும். நம்ம போய் டக்குன்னு இப்போ சிக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கிராணி கீழே போயிருக்கணும், அப்போனா கிச்சனில் இருந்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாள் லைட்டாக ஒரு ஒரு 10 செகண்ட் யூ வெயிட் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 ஓ வா வா, ஆ இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஓகே நம்ம கிச்சனுக்கு போகலாம் ப்ளீஸ். ஓ கிராணி இருக்கக்கூடாது, ஓம் சக்தி. அப்படி கிராணி இல்லை, நம்ம கொஞ்சம் டக்கு கொண்டு வரலாம். எனக்கு ரொம்ப பயமாக இருக்காது, அடிச்சு அடிச்சு என்ன. ஏய் இதுவரை இப்போ தான் எனக்கு ஓ ஓ நம்ம கிளாஸ் வியூஸ் எடுத்துட்டோம். ஓ ஓட்டோ சரி, கண்டிப்பாக கிராணி வரும், வாங்க டக்குன்னு. அப்போ அப்படியே வந்துட்டோம். சரி ஃபோட்டோ. ஓகே ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ வந்து நம்ம அந்த டோருக்குள்ளே, ஐயோ நான் உங்களுக்கு அப்போ எக்ஸாம்பிள் காமிக்கும்னு சொல்லிட்டு அந்த இது இதில் போய் விழுந்துட்டேன். பாருங்கள் இப்போ இங்கே ரெட்டாக இருக்கு இல்லையா, இங்கே வந்து நம்ம சேர்த்தா க்ரீன் ஆகிடும். இப்போ இங்கே போனால் நம்ம விழமாட்டோம். ஸோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் ஆனாலும் ஓகே நம்ம விழமாட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ பாருங்கள், ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஹெலிகாப்டர் காமிக்கிறேன். ஸோ இதுக்கு தான் வந்து இவ்வளோ பிளான் பண்ணி வந்தோம். வா ஹெலிகாப்டரும் வந்து பார்த்துட்டோம். ஸோ இதான் ஹெலிகாப்டர். ஸோ இங்கே மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு கிராண்ட் ஹவுஸ். ஸோ இதான் வந்து ஹெலிகாப்டர். ஸோ இங்கே வந்து நம்ம சில வேலையெல்லாம் செய்யணும். ஸோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா தான் அந்த ஹெலிகாப்டர் விளையாடுறதுனால எஸ்கேப் ஆக முடியும். ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஸோ நம்ம வின்னார அளவுக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணணும், டக் டேப் வந்து நம்ம பார்த்தோம். நான் உங்களுக்கு என்ன இருக்குது அந்த டக் டேப் யூஸ் ஆகும்னு சொல்கிறேன். ஸோ இங்கே தான் இருந்து டக் டேப் கூட இங்கே தான் நினைக்கிறேன். ஆமாம் இங்கே இருக்க டக் டேப். ஸோ இந்த டக் டேப் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், எங்கள் ஹெலிகாப்டர் தான் வந்து யூஸ் ஆகும். ஸோ நம்மளுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் கீ கிடைக்கணும், ஹெலிகாப்டர் மேனுவல் கிடைக்கணும். ஓ மை காட், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த விங் இருக்கு இல்லையா, இது வந்து பாருங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இங்கே மட்டும் பாருங்கள், இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒட்டிடலாம். ஓகே ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. பட் இன்னொன்று ஒரு மெயினான ஒரு இம்பார்ட்டண்ட்டான நம்மளுக்கு வந்து ஒரு வேலை இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டர் மேனுவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கிளிக் பண்ணால் மட்டும்தான் ஹெலிகாப்டர் வந்து ட்ரை பண்ண முடியும், ட்ராவல் பண்ண முடியும்.
சாரி அப்போ ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹெலிகாப்டர் மேனுவல் எங்கே இருக்குன்னு தேடிடலாம். அது ஃபஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணணும், உங்களுக்கு வந்து காமிக்கிறது கூட. ஸோ ஹெலிகாப்டர் மேனுவல் தான் வந்து நீங்கள் இப்போ ஹெலிகாப்டர் வழியாக வந்து இப்போ கிராணி கிட்டேருந்து ஹெஸ்கேப் ஆக போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெலிகாப்டர் மேனுவல் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே உங்கள் இடையே தான் இருக்குது. ஏ கிரா இது வந்து எங்கே போகலாம் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிடலாம். ஓகே நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கிராணி தான் கிடைக்கல. ஸோ பயமாக இருக்கு எனக்கு. நான் கொஞ்சம் நம்ம பொறுமையாகவே பண்ணலாம், கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. இல்லை வாவ் ஹெலிகாப்டர் மேனுவல் இங்கே தான் இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்களா நமக்கு ஒரு சிம்பிள் மாதிரி கிடச்சிருக்கு ஹெலிகாப்டர் மாதிரி. ஸோ பாருங்கள் யூ கேன் நவ் கண்ட்ரோல் ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வருது. ஸோ இப்போ வந்து நம்ம ஹெலிகாப்டர் வந்து ஹெலிகாப்டர் கீ கிடச்சிருச்சு, நான் வந்து நம்ம போகலாம். ஸோ எஸ் நம்ம கோல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அச்சீவ் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ பாருங்கள் நான் நம்ம வந்து பண்ணலாம். இப்போ கிராணி எங்கே இருக்குன்னே தெரியல, நம்ம பாட்டிக்கு வந்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஓகே நம்மளோட ஹெலிகாப்டர் மேனுவல் வந்து நம்ம எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசோலின் கேன் எடுக்கணும். இந்த கேசோலின் கேன் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து ஹெலிகாப்டர் கீ எடுக்கணும். ஸோ ரொம்ப நிறைய வேலை இருக்குது நம்மளுக்கு இப்போ. ஸோ இப்போ வந்து எங்கே கிராணி இருக்குது? எங்கேயுமே வர மாட்டேங்குது. ஓகே வர வரைக்கும் நல்லது, நம்ம டக்கு டக்குன்னு போகணும். வாங்க நீங்களும் என் கூட வாங்க. ஓ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏய் நல்லா முடியல. ஓ வருது, ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்க. ஓ வருது வருது. ஓஹோ ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. நம்ம பின்னாடி துரத்துட்டு வரல, நம்ம ஃபாஸ்ட்டாக போகலாம். சே ஜஸ்ட்டு மிஸ்ஸில் கொஞ்சம் கேர்லெஸ். ஓகே நம்ம இங்கே போய் வளைஞ்சிக்கலாம். ஸோ நம்மளுக்கு எப்பவுமே பெட்டர், ஒரு ரொம்ப சேஃபான ப்ளேஸ். கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுக்கலாம்வா. எனக்கு பார்த்தோன்னே டிக்க டிக்கெலாம் ஆயிடுச்சு, ஏன்னா இன்னும் 2 டேஸ் தான் நம்மளுக்கு இருக்குது. இதே நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா ஹெலிகாப்டர் வழியாக நம்மளால் போக முடியாது. ஏய் எங்கே இருக்க நீ? எங்கே இருக்குன்னு வந்து தெரியல நம்மளுக்கு. ஓ என்கிட்ட ப்ராப்ளமாக இருக்குது, ஏன்னா இது வந்து எந்த பக்கமாக போச்சுன்னு தெரிஞ்சால் தான் வந்து நம்மளால் போக முடியும். எந்த பக்கமாகச்சு நம்ம நம்ம பின்னாடியே தொடக்கத்தே வந்துச்சு, ரொம்ப பயமாகிடுச்சு எனக்கு. இன்னும் நம்மளுக்கு கேசோலின் கேன் ஹெலிகாப்டர் கீ கிடைக்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஓகே ஓகே ஏ கிராணி எங்கே நீ போனால் போய் பார்க்கலாம். எவ்வளோ நேரம் இங்கேயே ஒழிஞ்சிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள். இங்கே இந்த பக்கமாக போகலாம், இந்த பக்கம் வரக்கூடாது கிராணி. ஓகே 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 என்ன பயமாக இருக்கிறதுக்கு மாதிரி இந்த பக்கம் போகிறதுக்கே. ஏ வந்துட்டோம். ஏ கேசோலின் கேன் இங்கே தான் இருக்குது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஓ உள்ளே போயிட்டேன் ஃபஸ்ட்டு. எஸ் நம்மக்கிட்ட வந்து இப்போ கேசோலின் கேன் கிடச்சிச்சு. ஸோ கேசோலின் கேன் எதுக்கு சொன்னீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் இருக்கையா, ஹெலிகாப்டருக்குள்ளே போய் இந்த கேசோலின் கேன் வந்து ஊற்றினோட வந்து ஹெலிகாப்டர் வந்து ஸ்டார்ட் ஆக முடியும். ஸோ கேசோலின் கேன் ஒரு பார்ட் ஆஃப் ஹெலிகாப்டர். ஸோ அதுதான் கேசோலின் கேன் நம்மளுக்கு தேவை. எடுத்துக்கலாமா? இப்போ ட்ராப் பண்ணி பார்க்கலாம் எங்கே இருக்கேன். ஸோ வாங்க வாங்க. நெக்ஸ்ட்டு இது கிடச்சிருச்சு. இன்னொன்று ஒரு வேலை இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கீ. இது ஒன்று கிடச்சா போதும் நம்ம வந்து ஹெஸ்கேப் ஆகிட்டோம். பட் அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணோம். ஹெலிகாப்டர் கீ எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல. இந்த கிராணி எங்கே போச்சுன்னே தெரியல. ஐயோ சே கீழே போயிட்டுருக்கோம், நம்மளே அதை வந்து தள்ளி. ஓ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி விளையாடுமோ தெரியலையோ. மை காட் ஏ கிராணி போ. ஆ சொன்னே கொஞ்சம் வா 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 நமக்கு செம்ம மேட்டர் இதுதான். ஸோ நம்ம அதுக்குள்ளே வந்து செக்யூரிட்டி ரூம்குள்ளே போயிட்டு மேலே போயிடலாம். யோச்சு ஓ வா போயிடும் போயிடும் போயிடும். வாங்கி டக்குன்னு போகலாம், அது வரதுக்குள்ளே போனால் தான் நம்மளுக்கு ரொம்ப சேஃப். ஓகே வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நான் பண்ண போகிறேன் பாருங்கள், கேஸ்ரூன் கேன் எதுக்கு ஹெல்ப் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படின்னு காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், ஸோ ஹெலிகாப்டர் இங்கே தானே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபியூவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஸோ இங்கே வந்து இப்படி பாயிண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இங்கே அந்த ஃபியூவல் ஊற்றுற மாதிரி ஒரு ஒரு ஐக்கான் மாதிரி இருக்குது, அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபில் ஆகும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கேஸ்லின் கேன் யூஸ் ஆகும் ஹெலிகாப்டரில். ஸோ இந்த மாதிரி ஃபில் பண்ணிங்கனா மட்டும்தான் ஹெலிகாப்டர் வந்து மூவ் ஆகும் நம்மளுக்கு. எஸ் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகிடுச்சு கேஸ்லின் கேன். ஓகே இப்போ நெக்ஸ்ட் ஹெலிகாப்டர் கீ எங்கே இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக போகலாம். ஸோ கிராணி வேறு எங்கே இருக்குன்னே தெரியல, அப்பப்போ அது எங்கேயாச்சும் போயிடுது. லெமனும் தெரியாமல் எங்கேயாச்சும் போயிடுறோம். இங்கே போட்டலாமா? ஓ மை காட் கீழே போகணும்னு நினச்சேன். ஓ விழுற மாதிரி ஆ விழுந்துருச்சு. ஸோ இது எங்கே எந்த பக்கமாக இருந்து வருதுன்னு பார்க்கலாம். இன்னும் வரவே மாட்டேக்குது. ஏ கிராணி வா. ஐயோ ஓகே வாங்க நம்ம போகலாம், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஓகே நம்ம என்ன பண்ணலாம்னா பெட்ரூம் இல்லை போயிடலாமா இப்போ?
அதனோட பிளான் இப்ப ஐயோ கீழே வர போக முடியல ஓ ஃப்ரெண்ட்ஸ் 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 பூங்க ச்சே இது ஜஸ்ட் மிஸ் ரொம்ப அவசரம் ஆயிட்டேனா ஓகே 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 நம்ம பொறுமையா இருக்கலாம் பொறுமை பொறுமை ஸோ கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும் சே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாடினேன் ஓகே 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 இப்போ நம்மளோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கீ தான் வந்து எடுக்கணும் அதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணணும் சே இந்த கிரானி நான் அடிச்சிடுச்சு அதுக்கு ஓ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாடுறேன் அதுக்குள்ளே அது வந்து நம்ம நான் வந்து அடிச்சு சாரி ஏ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரீயாக கிடச்சிருச்சு நம்ம கொஞ்சம் நம்ம ரொம்ப நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் ஸோ ஹெலிகாப்டருக்கு அவருக்கு கிடச்சாச்சு ஸோ நம்ம ஈஸியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் போயிடலாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு என் டைம் எனக்கு ட்ராப் பண்ணலாம் ஏன்னா முன்ன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் கீழே போட்டேன் கீழே போனால் அதுக்கு அடிச்சிடுச்சு ஸோ இப்போ வந்து அந்த டைமுக்கு எனக்கு வந்து தெரியல எங்கள் கிராணி இருக்கேன் இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம் அதெல்லாம் வந்து சொல்கிறேன் தெரிஞ்சுக்கணும் நம்ம கிராணி எங்கே இருக்கணும் அப்போ வந்து நம்ம எந்த பக்கமாக போக முடியும் பிளான் பண்ண முடியும் அப்படி ட்ராப் பண்ணலாம் இப்போ அந்த கிராணி எந்த பக்கமாக வருதுன்னு பார்க்கலாம் இப்போது ஒரு ஹாப்பியான நியூஸ் இப்போ இந்த ஹெலிகாப்டர் கீப்பே சேர்த்தோன்னா நம்ம ஹெலிகாப்டர் மூவ் ஆகிடும் நம்ம எஸ்கேப் பண்ணலாம் ஸோ ஓகே வாங்க இப்போ எங்கே இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துடலாம் ஏ இங்கே தான் இருக்குது இப்போ இதை மூவ் ஆகுது இப்போ கொஞ்சம் இந்த ஸ்பைடர் மூக்கில் போச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கு ஓ வாங்க வாங்க எங்கே தான் போச்சு இந்த கிராணி பார்க்குது போ கிராணி போ டக்குன்னு ஐயோ இந்த பக்கமே போதே இது நான் என்ன பண்ணுவேன் ஸோ ரொம்ப வெயிட் பண்ணுறதா இருக்குது ஸோ ரொம்ப பொறுமையாக விளையாடணும் இந்த விளையாடணும் ஓகே நல்லது தான் இந்த பக்கம் போகிறது நம்ம இந்த பக்கமாக போயிட்டு செக்யூரிட்டி ரூமுக்குள்ளே ஈஸியாக போயிடலாம் ஸோ என்ன கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணனா திரும்ப இப்போ தான் வந்து திரும்ப கொஞ்சம் நேரத்தில் சரி போய் போனோம்னா நம்ம பின்னாடியே துரத்துட்டு வந்துடும் கொஞ்சம் பொறுமையாக விளையாடலாம்ண்ணா சரிங்களா ஸோ வாங்க ஃபாஸ்ட்டாக போகலாம் ஓ அவ்வளோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வந்துட்டோம் நம்மளோட ஒரு என்ன சொல்கிறேன் ஏஐயில் நம்ம இங்கே இருக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம இங்கே இருக்கலாம் ஏன்னா வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா நம்ம ரைட் சைடாக இப்படி திரும்பி கீழ்க்கு போச்சு ஸோ இப்போ மேலே தான் வந்திருக்கோம் கண்டிப்பாக ஸோ நம்ம டக்குன்னு போயிட்டோம்னா நம்ம வந்து டக்குன்னு அடிச்சிடும் அது ஸோ நான் வந்து கொஞ்சம் பயந்து பயந்து ஆடுறேன் நான் எப்போ வந்து அடிக்கும் பயந்துட்டுருக்கேன் ஸோ அந்த செக்யூரிட்டி ரூம் இதில் அந்த ஏணி மாதிரி இருக்கையா அது அது ஏணி நம்ம வந்து உள்ளே போயிட்டோம் வின்னர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கூலாக இருக்கலாம் அந்த டைம்னா இன்னும் அது வந்து தெரியல எங்கே இருக்குன்னு வரவே மாட்டேக்குது ஒரு வேளை நம்ம தான் போகணுமா இல்லை அது வருமானே தெரியல வி வில் வெயிட் அண்ட் சி ஓ மை காட் எங்கே தான் வருதுன்னே தெரியலையே அது எந்த பக்கமாக போச்சுன்னு கூட தெரியல இன்னும் இது வரைக்கும் சப்போஸ் செக்யூரிட்டி ரூம்குள்ளே கூட இருக்கலாம் யாருக்கு தெரியும் உங்கள் எல்லோரும் கொஞ்சம் பயப்பட வைக்கிறேன்னு நினைக்கிறேன் ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஏ கிராணி எங்கே நீ போன எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஸோ எங்கே இருக்குன்னு கூட தெரியல அது ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது ஓ மை காட் எனக்கு தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது நம்மள சீயும் சிரிச்சிட்டு இருக்கோம் உட்காந்து எனக்கும் ரொம்ப பயமாக இருக்குது ஓகே நம்ம வெயிட் பண்ணலாம் வி வில் வெயிட் அண்ட் சி ஓ மை காட் என் தலை வடிச்சுக்க போல இருக்குது வெரி பேட் எங்கே தான் அந்த கிராணி இருக்கும் எனக்கு ரொம்ப தலைவலிக்குது ஓகே வாங்க நம்ம வாட்சி போய் பார்க்கலாம் பட் எவ்வளோ நேரம் இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் உட்காந்துருக்க முடியும் சொல்லுங்கள் அவரால் வருதோ ஓகே நம்ம போகலாம் எவ்வளோ நேரம் நம்மளே வெயிட் பண்ணுறது சொல்லுங்கள் எதுவுமே செய்ய முடியாது எல்லாமே ஒரு கிரானிக்கு பாய் சொல்லிட்டு பாய் கிரானி எஸ் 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 த எண்ட் ஸோ ஃப்ரெண்ட்ஸ்
பார்த்தீங்களா நம்ம. ஸோ கண்டிப்பாக ஸோ நம்ம வின் ஆகிட்டோம். ஸோ கிராண்டிக்கிட்டேருந்து ஒரு நாலு வட்டி வந்து நம்ம அடி வாங்கிட்டோம். அதே நம்ம பின்னாடி துரத்தி வந்துச்சு, நம்ம ஈஸியாக வின் ஆகிட்டு ஹெலிகாப்டர் வழியாக எஸ்கேப் ஆகிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ இந்த எல்லாருக்குமே வந்து எப்படி கிராணிக்கிட்டேருந்து தப்பிக்கிறது, அதுக்கப்புறம் எப்படி ஹெலிகாப்டர் வழியாக எஸ்கேப் ஆகிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ட்ரிக் வந்து. ஸோ இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக விளையாடணும். ஸோ எங்கே கிராணி இருக்கணும் பார்த்துக்கணும் நம்ம. ஸோ கண்டிப்பாக ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களை நான் கிராணி வச்சு விளையாண்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ ஹெலிகாப்டர் உங்களுக்கு வந்து எங்கே இருக்குன்னு இந்த கேமில் வந்து உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஹெலிகாப்டர் எப்படி நம்ம வந்து என்னென்ன பார்ட்ஸ் அதுக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈஸியாக வின் ஆகிட்டும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விளையாடி ட்ரை பண்ணுங்கள். ஸோ எப்படி இந்த கேம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. கண்டிப்பாக உங்கள் எல்லாருமே வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஸோ எப்படி விளையாடுக்குன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் திஸ் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கு வந்து நான் விளையாடிருக்கேன்னு.